பேர் வந்து அப்ரார் பை. இவர் தான் மெயின் இங்க மெயின்டைன் பண்ணிக்கிற ஆளு. ஓகே. ஒரு ஆடு நின்னாலே சொல்லிடுவாரு இது என்ன கண்டிஷன்ல இருக்கு, இதுக்கு ஃபீவரா இருக்கா, இது கை கால் வலி இருக்கா, ஏன் சாப்பிடல, காலையில சாப்பிடலன்னா சாயந்தரமா சாப்பிட வச்சிருவாரு. பிளஸ் வந்து நம்ம இவ்வளவு பெருசுலாம் வாங்க மாட்டோம். சரி சரி. மினிமம் 6 months அந்த டைம்ல மெடிசன் எடுத்தாதான் வந்து நம்ம ஆடுங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சிருக்க முடியும். 2 days பார்க்கலாம், காலையில தானே சாப்பிடல, சாயந்தரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்னா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு பிபிஆர் போட்டு தான் உள்ளே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து ஜனங்கள்லாம் வந்து நம்ம சீக்கிரமா வளரணும், ஆடு நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா சீக்கிரமா பெருசாயிடணும். 3 மாசம் 6 மாசம் 1 வருஷம் வளர்த்தாதான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஒரு கை. இப்போ இதுக்கு தீனி கொடுக்கும்போது ஒரு அண்ணன் கூட தீனி கொடுக்கணும், ஒரு கை எல்லா கூடையும் ஒரு கை போடணும். ஒரு நாளைக்கு 1 time தான் ஆகும். மிச்சம்லாம் நம்ம வந்து பஜாரே போறது. சரி, இங்கே சேல்ஸ் பெரிய சைஸ் குச்சி இல்ல, மேலே கட் பண்ணி எல்லாமே ஆடுங்களுக்கு போட்டுட்டு இந்த குச்சி வந்து அப்படியே நட்டிக்கணும். இது வேஸ்டேஜ் ஆகாது மறுபடியும் செகண்ட் கட்டிங் அல்ல. சரி, ஓகே. வந்து எல்லாம் கட் பண்ணணும். இது வந்து கட் பண்ணிட்டு பிறகு இது வந்து ஓகே இன்னொரு இதான் நம்ம சேல்ஸ் பண்ண சொல்லலாம். ஆமா, சேல்ஸ்க்கு குர்பானிக்கு சேல்ஸ். ஓகே. இந்த சைடுல சேல்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். வலைக்கும் சலாம் பாய். உங்கள் பேர் அப்புறம் நம்ம ஃபார்ம் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என் பேர் வந்து சையத் அஷ்வாக். எங்கள் சொந்த ஊர் வேலூர். ஓகே. நீங்கள் இது நம்ம இது பாட்டி ஊர். ஓகே. பாட்டி ஊரில் நம்ம ரொம்ப நாளாக ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு ஆடுங்க வளர்க்கணும். அது ஒரு ட்ரஸ்ட்டில் நம்ம குர்பானிக்கு அப்பப்போ வந்து இங்கே வந்து ஆடுலாம் வாங்குவோம், கொடுப்போம். மாடுங்கள்லாம் வாங்குவோம், குர்பானிக்கெல்லாம் கொடுப்போம். மாடுங்களும் வாங்குவோம். மெயின் மாடு தான் நம்மளுக்கு மெயின் தான். ஓகே ஓகே. மாடு தான் மெயின் நம்ம வாங்குறதுலாம். அதுவும் வந்து வாங்குறதுலாம் வந்து ஹைபுல் தான். ஓகே. லோ எல்லாம் நம்ம பண்ணுறதே இல்லை, நம்ம பழக்கமே இல்லை. ஓகே ஓகே. கொடுத்தாலும் 1 lakh above தான் கொடுப்போம். ஓகே. நம்ம பண்ணையின் பேர் மாஷா கோட் ஃபார்ம். ஓகே ஓகே. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது பாய்? பேர்னாம்பேட்டு. ஓகே. பேர்னாம்பேட்டிலேருந்து ஒரு 2 kilometer எரக்கம்பேட்டுன்னு சொல்லி ஒரு வில்லேஜ் இருக்குது. ஓகே. அந்த வில்லேஜில் இருக்குது. இந்த எரக்கம்பேட் வில்லேஜ், இந்த வில்லேஜோட பேர் வந்து எரக்கம்பேட். ஓகே. எரக்கம்பேட் உள்ள வந்தோடனே இங்கே கோட் ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே. எத்தனை வருஷமா பண்ணை நடத்துறீங்க? நம்ம வந்து பண்ணை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் ஆச்சு. பட் வந்து நம்மளுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 3 years 4 years வந்து நம்மளுக்கு இந்த கோட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா சின்ன 1 வாங்கணும் 2 வாங்கணும் 4 வாங்கணும் அந்த மாதிரிலாம் கொடுத்துன்னு போயிருந்து அது இருக்குது தான். ஓகே. பெருசு வந்து மாடு தான் நம்ம ஜாஸ்தி. ஒரு 5 வருஷமா 6 வருஷமா வந்து நான் ஃப்ரெண்டோட பேர் அப்புறமா சொல்றேன். ஓகே. அவர் ஃப்ரெண்டு நாங்கள் தான் வந்து சேர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. பிளஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், நேச்சுரல் ஃபுட்டா கொடுக்கலாம்னு சொல்லி தயாரிப்பாளர் தான் வந்து நம்ம அப்ரார் பை. அவர் பேர் அப்ரார். இவர் பேர் வந்து அப்ரார் பை. இவர் தான் மெயின் இங்க மெயின்டைன் பண்ணிக்கிற ஆளு. ஓகே. இங்க ஒரு ஆடு நின்னாலே சொல்லிடுவாரு இது என்ன கண்டிஷன்ல இருக்கு, இதுக்கு ஃபீவரா இருக்கா, இதுக்கு கை கால் வலி இருக்கா, ஏன் சாப்பிடல, காலையில சாப்பிடலன்னா சாயந்தரமா சாப்பிட வச்சிருவாரு. அவ்வளவு பெரிய டேலண்டான ஆளு இவர். ஆடு பார்த்த உடனே சொல்லிடுவாரு இந்த ஆடு வளருமா வளராதா. ஓ, அந்த செலக்ஷன் பண்ற ஆள் இவரு. ஓகே. நம்மளுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பட் அவருக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் மைண்ட். ஏன்னா வந்து சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அது பத்தி கொஞ்சம் ட்ரஸ்ட் ஜாஸ்தி. சரி சரி பண்ணுவாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆடு, இப்போ இந்த ஆடு எடுக்கணும்னா சொல்லுவாரு இந்த ஆடு வரும் பையா, பரவாயில்ல எடுக்கலாம், நம்ம வேற ஆடு காமிச்சா இது வேணாம், நம்மளுக்கு சைஸ் வரும். பிளஸ் வந்து நம்ம இவ்வளவு பெருசுலாம் வாங்க மாட்டோம். சரி சரி. மினிமம் 6 months குட்டி தான் நம்ம வாங்கி. இப்போ அந்த குட்டிக்கு எத்தனை மாசம்? இப்போ இது வந்து 1.5 வருஷம் இருக்கும் பை. 1.5 வருஷம். இங்க வந்து அப்போ 1 வருஷம் ஆகுதா? இப்போ நம்ம வாங்கும்போது மட்டும் இது 1 வருஷம் குட்டி வாங்கணும். ஓகே. இப்போ இது மட்டும் நம்ம ஹெவி தான் வாங்கணும். சரி. நம்மளுக்கு நம்ம ட்ரஸ்டா நல்லா இருக்கு, ஒரு 4 இடத்துல ஒரு பெருசு ஒரு இருக்கட்டும்னு சொல்லி ஒரு 4-5 வாங்கியிருக்கோம் பெருசு. பின்னாடி ஆடு நிக்குது, அதுக்கு வந்து கொம்பே இல்லையே, அது எப்படி? அது இது வந்து நேச்சுரல் பை. இது ஓகே. இது வந்து பிறக்கும் போதே கொம்பு இல்லைன்னா நம்மளுக்கு ஹலால் தான். ஓகே. அப்போ சப்போஸ் இப்போ இல்ல நான் கேட்க வந்தது என்னன்னா, அது வந்து ரேட் கொடுத்து வாங்குவாங்களா ஆளு? தாராளமா அதே வேணும்னு சொல்லி ஆளுங்க. இது என்ன தெரியுமா ஒரு அட்வான்டேஜ் தெரியுமா, கொம்பு இல்லைன்னா உங்களுக்கு சைஸ்ல வந்துடும். நார்மல் ஆடு ஒரு 30 கிலோ வருதுன்னா கொம்பு இல்லாத ஆடுகளுக்கு 35 கிலோ வரும். ஓ அப்படியா? அட்வான்டேஜ் ஒரு 5 kg 6 kg அபோவ் வந்துடும். சைஸ் வந்து இதுல இருக்கிற பலம் வந்து அதுல உடம்புல வந்துடும். சில பேர் வந்து கொம்பு லைக் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கறிதான் வேணும் நம்மளுக்கு லைக் பண்ணுவாங்க. ஓகேவா? சில பேர் லைக் பண்றவங்களுக்கு வந்து போடி தான் நம்மளுக்கு வேணும் சொல்லி லைக் பண்றவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ குட்டிங்க நீங்க 6 மாசம் அந்த மாதிரி குட்டி தான் வாங்குவேன்னு சொன்னீங்க. அந்த குட்டி வாங்குனதுக்கு அப்புறம் வந்து மெடிசன் எதனா குடிப்பீங்களா, எப்படி பராமரிப்பீங்க? ஃபர்ஸ்ட் டைம் ஓகே.
பிபிஆர் போட்டிருக்கீங்களான்னு சொல்லி கேட்போம். ஓகே. சப்போஸ் அவங்க சில பேருங்க வந்து நம்ம வந்து எடுத்த உடனே போய் சந்தையில எல்லாம் பிடிக்க மாட்டோம். ஓகே. ஆளுங்க வந்து சந்தையில வந்து பிடிச்சா வந்து போய் செலக்ஷன் பண்ணி குடுக்குறாங்க பாருங்க. ரெகுலரா நம்மளுக்கு குடுக்குறோம்ல, அவங்க கிட்ட போய் கேட்போம் நம்ம தகுந்த மாதிரி இருக்கா, நம்ம எப்படி ஹோப் பண்றோம் சொல்லி அவங்களுக்கு தெரியும். இல்ல போய் உங்க சைட்ல இல்ல இது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. சரி, அப்படி இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்போம் நீங்க பிபிஆர் போட்டிருக்கீங்களா, போட்டிருக்கேன்னா விட்டுடுவோம். அப்படி இல்லைன்னா எடுத்துன்னு வந்த உடனே வெளியே நிக்க வச்சு ஒரு ஒன் டே அவங்களுக்கு என்ன ஆக்டிவிட்டி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு பிபிஆர் போட்டுட்டு தான் உள்ளே எடுப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு முறை டிவார்மின் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்புறமா வந்து வீக்லி 2 times லிவர் டானிக் கொடுப்போம். வீக்லி 2 times கொடுத்தா தான் வந்து ஹெல்த்தியா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வெயில் காலத்துல வந்து அவ்வளோ லிவர் டானிக் கொடுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னா சீக்கிரமா ஜீரணம் ஆயிடும். சரி. இந்த மழை காலத்துல எல்லாம் வந்து காலையில சாப்பிட்டா சாயந்தரம் சாப்பிடாது ஆடு. ஏன்னா அது மந்தமா உட்காரும். ஏன்னா நம்ம கொடுக்குற ஃபுட் அந்த மாதிரி பியூர் நேச்சுரல் ஃபுட் தான். சரி. எதுவுமே நம்ம கலக்கணுமோ அது என்னென்னவோ பண்றாங்க சில பேருங்கெல்லாம். அது பீர் பூசா அதெல்லாம் அந்த அந்த அளவோட நம்ம பண்றதே இல்லை. 100% ஒரிஜினல் பியூர் என்ன கொடுக்கணுமோ ஆடுங்களுக்கு என்ன சாப்பிடணும் வந்து கொடுக்க கூடாதா? அது கொடுத்தா வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு ஆடு வந்து உப்புஸ் ஆயிடும், ஒரு மைண்ட் வாஷ் பண்ற மாதிரி. அதுக்கு ஓகே. அது கொடுக்கறதுனால ஆடுக்கு என்ன எஃபெக்ட் ஆகுமா? எதனா எஃபெக்ட் பத்தி சொல்ல முடியாது. நம்ம கறியில வந்து டேஸ்ட் இருக்காது. ஃபார்ம் கோழி மாதிரி, பாய்லர் கோழி மாதிரி. ஓகே. ஒயிட் கோழிக்கும் நாட்டி கோழிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு. ரெண்டுமே கோழி தான். அது 3 மாசத்துல தான் சாப்பிட முடியும். இது 40 நாள்ல சாப்பிடுறாங்கல்ல, அந்த மாதிரி. அதான் விஷயம். இப்போ ஜனங்கள்லாம் வந்து நம்ம சீக்கிரமா வளரணும் ஆடு, நம்ம எடுத்துட்டு வந்த உடனே சீக்கிரமா பெருசாயிடணும். 3 மாசம் 6 மாசம் 1 வருஷம் வளர்த்தாதான் வந்து ஆடோட மகிமையே இருக்கும், அந்த டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். சரி, ஓகே. இப்போ நீங்க நேச்சுரல் ஃபுட்னு சொன்னீங்க, என்னென்ன தீவனம்லாம் கொடுப்பீங்க? ஃபர்ஸ்ட் வந்து அந்த மல்பெரின்னு சொல்லுவாங்க. ஓகே. அதுல பிளஸ் வந்து சோளம் தட்டுன்னு சொல்லி ஒரு தட்டு, நாங்களே சோளத்தட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளே எங்க இடத்துல பயிர் பண்றோம். இங்கே இருக்கு, நான் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோ பாருங்க. அது மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஓகே. அப்புறமா வந்து அவத்திக்கீரைன்னு சொல்லி ஒரு அகத்திக்கீரை, அது வந்து நம்ம இங்க அலோடு பண்றது இல்ல. ஏன்னா அதுல வந்து என்ன தெரியுமா, அது ஃபுல்லா ட்ரை ஆயிடும். ஆடு ட்ரை ஆகுமா? ஆமா. இப்போ டிவார்மிட் பண்ண மாதிரி அது கணக்கு. அந்த எப்படி சொல்றீங்கன்னா அகத்திக்கீரை கொடுத்தா வெயிட் கம்மியாகும். வெயிட் கம்மியாகும் கொடுக்கலாம், பட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அது டயட் ஃபுட் மாதிரி சொல்றீங்களா? ஆமா, ட்ரை ஃபுட் ஆயிடும், ட்ரை ஆயிடும். அது இல்ல இல்ல, ஆடுக்கு வந்து டயட் ஆயிடுமான்னு கேக்குறேன். வெயிட் கம்மியாவாது, வயிற்றுல இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடும். அப்படின்னா டிவார்மின்னா அது லூஸ் மோஷன் மாதிரி ஸ்டார்ட் ஆயிடும். அப்படியா? ஆமா, கொடுக்கலாம். அவத்திக்கீரை கொடுக்கும்போது ஒரு தட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மிக்சிங். ஓகே. அது மட்டும் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது நல்லது. பஸ் வந்து இந்த இருக்கிற ஆடுங்களுக்கு வந்து வெயிட் கூடணும்னா அந்த அவத்திக்கீரை கொடுக்க கூடாது. அது மேய்ச்சல் ஆடு தான் ஜாஸ்தி சாப்பிடும். நம்ம ஆடு எல்லாம் வந்து நீங்க அவத்திக்கீரை காமிச்சீங்கன்னா சாப்பிடாது. சரி, ஓகே. மல்பெரி சாப்பிடும், சோளத்தட்டு சாப்பிடும். அது 2 தான் மெயின். 3வது வந்து கடலை போட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்புறமா வந்து பூசா. அது வந்து பூசா என்னன்னா நெல்லு பூசா. நெல்லு பூசா, அரிசி பூசா வேற, நெல்லு பூசா வேற. சரி, ஓகே. அரிசி பூசா வந்து நம்ம வந்து மாடுங்களுக்கு போடுவோம், அது வந்து நைஸா இருக்கும். சரி, ஓகே. இது வந்து நெல்லு பூசா எப்படி தெரியுமா, உங்களுக்கு கொஞ்சம் மோட்டாவா இருக்கும். அது வந்து டேஸ்டா இருக்கும். நீங்களும் வாயில எடுத்து போய் சாப்பிட்டு பாருங்க. அரிசி நம்ம சாப்பிடறோம்ல, அந்த அரிசியோட நெல்லு வருது பாருங்க. அந்த நெல்லு வந்து மிஷின்ல கொடுத்து தனியா பண்ணும்போது அது தனியா ஆகும். ஓகே. நம்ம டைரக்டா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அதுதான் மெயின். ஓகே, ஓகே. நம்ம வந்து அதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு வேற கூட ஒரு மெடிசன் இருக்கு அதுல. ஓகே. அந்த மெடிசன் போடுவோம். அந்த மெடிசன் வந்து நான் அப்புறமா சொல்றேன் பேர் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி. அந்த மெடிசன் அது எதுக்காக தெரியுமா, இப்போ ஆடுங்களுக்கு நம்ம தீனி வைக்கும் போது அந்த ஆடு வந்து தீனி லைக் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா கிளீன் பண்ணிடும். சரி, ஓகே. அந்த விரும்பி சாப்பிடுறதுக்காக அந்த டேஸ்டுக்காக மட்டும்தான். ஆனா அந்த மெடிசனால அந்த மெடிசன் எதுக்காக தெரியுமா, ஜீரணம் செய்யறதுக்காக. ஓகே. இந்த லிவர் டானிக் மாதிரி தான். எக்ஸாக்ட்லி லிவர் டானிக் மாதிரி. அப்புறமா வந்து நம்ம கழுப்பு தீவனம் அதெல்லாம் வந்து அலோட பண்றது இல்ல. சரி. சில பேர் வந்து குச்சி போடுவாங்க, அதுன்னு சொல்லி ஒரு குச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல வந்து முக்காச்சலம் என்னென்னவோ இருக்கும். அதுல நம்ம என்ன பண்றோம்னா ஒரு 5 விதை மிக்ஸ் பண்ணி அரைச்சிடுவோம். சரி, ஓகே. எப்படி தெரியுமா, அது கொள்ளு, கடலை போட்டு அதுன்னு சொல்லி ஒரு 4-5 விதை மாதிரி அந்த மாதிரி ஒரு 4-5 விதை எது ஹெல்த்தி இருக்கோ. சரி. அதெல்லாம் வந்து கேஜி 100-110 கேஜி, ஹெவி கேஜி. அதெல்லாம் வந்து ஒரு 10 கிலோ, அது ஒரு 4 கிலோ, இதுல ஒரு 4 கிலோ சேர்த்து ஒரு மொத்தம் 20 கிலோ ஆச்சுன்னா மொத்தம் மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஒரு கை. ஓகே. இப்போ இதுக்கு தீனி கொடுக்கும்போது ஒரு அண்ணன் கூட தீனி கொடுக்கணும்னா ஒரு கை, எல்லா கூடையும் ஒரு கை போடுவோம். ஒரு நாளைக்கு 1 டைம் தான் அது கொடுப்போம். இப்போ வந்து நீங்க சொன்ன ஃபீடிங் சிஸ்டம் வந்து நல்லா இருந்தது, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ 1 டே ரொட்டீன் நீங்க சொன்னீங்கன்னா மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் எப்படி தரணும், நீங்க எப்படி தரீங்கன்னு சொன்னீங்கன்னா அது கூட இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது கொஞ்சம் சொல்லுங்க. எந்த மாதிரி கேக்குறீங்க நீங்க? காலையில வந்து எத்தனை மணில இருந்து ஆடுங்களுக்கு தீவனம் வைப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க, என்னென்ன குடிப்பீங்க அது சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்த உடனே நம்ம சொன்னல கல்ல போட்டும் அந்த தவிடு மட்டும் தான் கொடுப்போம். எத்தனை மணிக்கு குடிப்பீங்க அது? எக்ஸாக்ட்லியா ஒரு 9:30 to 10 o'clock. ஓகே. நம்ம டைமிங் ரெகுலர் டைமிங் எல்லா கடாக்கும் எல்லாத்துக்கும். ஓகே. ரெகுலரா 9:30 to 10 o'clock டைமிங். சப்போஸ் இங்க வெளியே போனா ஒரு half an hour முன்ன பின்ன ஆகும் தவிர நம்ம டைமிங் அது செக் பண்ணிருக்கோம். சரி. 9:30 to 10 o'clock ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் கொடுப்போம். அந்த கல்ல பட்டும் தவிடு சொன்னல அது கொடுத்துருவோம். அது கொடுத்துட்ட பிறகு ஒரு 12 o'clock ஒரு 1 hour கேப் விட்டுட்டு அது நான் சொன்னல மல்பரியும் உங்களுக்கு சோளம் தட்டு இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க. இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கோ. ஓகே. இந்த சாப் கட்டர்ல போட்டு கட் பண்ணியா? இல்ல நம்ம கையில தான் இப்போ இது வரைக்கும் அது எடுக்கல நம்ம. நெக்ஸ்ட் பிளான் அது பண்ணிருக்கோம். சரி. ஓகே. ஆளு வச்சிருக்கோம். அவங்கள கையில வெட்டி ட்ரைன் பண்ணி வச்சிருவாங்க. பசங்க இருக்காங்க எடுத்து அதுல போட்டுருவாங்க. சரி. அது போட்டுட்டு அது கிளீனா ஒரு 2 o'clock வரைக்கும் க்ளீன் பண்ணிடும். சரி. ஓகே. அதே சாப்பிட்டா அப்புறமா 4:30 ஈவினிங். ஓகே. 4:30 to 5 o'clock டைமிங். அந்த டைமிங்ல காலையில வச்ச ஃபுட்டை மறுபடியும் வைப்போம். அது கல்லப்பட்டும் தவிடு அது வச்சிடுவோம். ஓகே. அதை வச்சுட்டு நைட்ல சில டைம் வந்து மார்னிங்ல மிக்ஸ் பண்ணுவோம். அது சொன்னல அந்த பவுடர். அந்த ஹெல்த்தி ஃபுட் பவுடர் வந்து சில டைம் மார்னிங் ஃபிட் பண்ணுவோம். ஒரு நாள் மார்னிங் போடுவோம், ஒரு நாள் ஈவினிங் போடுவோம். ஓகே. அது எதுக்காக தெரியுமா? அது நிக்குதுல ஆடு. அது நிக்குனா கை கால்லாம் வலி வராது. ஓகே. கொள்ளு வந்து சாப்பிடுற பொருள் வந்து குதிரை மட்டும்தான். குதிரை மட்டும் தான் அதிகமா கேள்விப்பட்டிருக்கீங்க. அதனாலதான் அது வந்து அவ்வளவு ஸ்பீடா ஓடுது. சரி. ஓகே. அது கொள்ளு குடுக்கலன்னா ஓடாது. அந்த ஹெல்த்திக்காக தான். அது வந்து ஹீட் ஓவர். ஓகே. அந்த கொள்ளு வந்து ஹீட் ஓவர் அந்த கொள்ளு. அதனால வந்து வெயில் காலத்துல அது கொடுக்க மாட்டோம். இப்போ கொள்ளு பத்தி நீங்க சொன்னீங்க, அது வந்து வெயிட் கெயின்காக ஆடுங்களுக்கு கொடுக்கறதா? எனர்ஜிக்காக கொடுக்குது. ஒரு ஆக்டிவாவே இருக்கட்டும். நிக்குது இல்ல ஆடு, அது நிக்கிறதுக்காக கால் வலி வரக்கூடாது. சில டைம்ஸ் வந்து நகை கொஞ்சம் பெருசாச்சுன்னா கால் வலி வரும் ஆடுங்களுக்கு. அதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும். அது ஹெல்த்திக்காக அது கொடுக்குறது மெயின். ஓகே. ஓகே. இப்போ டோட்டலா நம்ம கிட்ட எத்தனை கடாக்கள் இருக்கு? 55 கடாஸ் இருக்கு இப்போ இருக்கு. இப்போ பக்ரீத் சேல் பத்தி சொல்லுங்க, எப்படி சேல் பண்ணுவீங்க? பக்ரீத் சேல்ஸ் வந்து ஆல்ரெடி புக்கிங்கும் இருக்கு. சில பேர் புக்கிங் பண்றவங்க நம்மளுக்கு வீடியோ போடனா கூட சொல்லுங்க, வீடியோ போடலாம். நீங்க வீடியோ போட எடுத்துக்கோங்க. சரி. ரேட் வந்து நான் கான்டாக்ட் பண்ணா சொல்றேன் என்ன இருக்கு ரேட் என்ன இருக்கு. சரி. ஓகே. சைஸ் எப்படி இருக்கோ அந்த ரேட் இருக்கும் பை. ஓகே. ஓகே. இப்போ பக்ரீத்க்கு ஒரு நாள் முன்னாடி கூட இங்க இருந்து அனுப்பணும்னா, இப்போ சென்னையில இருந்து ஒரு கஸ்டமர் வாங்குறாங்கன்னா தாராளமா அனுப்பலாம். டெலிவரி கூட அனுப்பலாம். பட் வந்து டெலிவரி சார்ஜஸ் அவங்க கொடுத்துருவோம். ஓகே. ஓகே. ஃபைன். இப்போ வந்து நம்ம சேனல்லேருந்து நிறைய பேர் வீடியோஸ் பார்ப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து என்ன இருக்குன்னு ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்லுதுன்னா, நம்ம ஆடு வளர்க்குறது எப்படி, ஓகே, வாங்குறது எப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கணும்னா சொல்லுங்க. நம்ம எவ்வளோக்கு வாங்குறோம் எவ்வளோக்கு கொடுக்குறோம்னு சொல்லி அது தனி வீடியோ பண்ணிக்கலாம். சரி. ஓகே. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, ஸ்டார்டிங் எடுத்தோம்னா ஒரு கடை 50,000 ரூபாய் கூட இருக்கலாம். ஓகே. 40,000 ரூபாய் கூட இருக்கலாம். சப்போஸ் பிலோ 40 எல்லாம் இருக்காது நம்ம கிட்ட. இல்ல பிலோ 40 அதுதான் கேக்குறேன். பிலோ 40 நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா நம்ம வாங்கும் போதே குட்டி வந்து 25 ரூபாய் 28 ரூபாய் 30 ரூபாய் கொடுத்து ஒரு குட்டி எடுப்போம். ஓகே. அந்த மாதிரி செலக்ஷன் குட்டி மட்டும் தான் எடுப்போம். அந்த 6 மந்த் குட்டி வந்து நீங்க சொல்லுவீங்க இது ஒரு வருஷம் குட்டி மாதிரி இருக்கு, ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நம்ம நெக்ஸ்ட் மாடுங்க பத்தி நம்ம பார்த்தலாம். ஓகே. அதான் நான் வீடியோவில் சொன்னேன்ல உங்களுக்கு, அந்த மல்பரி செடி அப்படின்னு சொல்லி, இதுதான் அந்த மல்பரி செடி. ஓகே. இது வந்து நம்ம கட் பண்ணும்போது 1 feet விட்டு கட் பண்ணுவோம். இதுவா? ஆமாம். இது வந்து செகண்ட் டைம். அது கீழே நீங்கள் கீழேருந்து சொல்கிறீங்க 1 feet கீழேருந்து 1 feet விட்டு கட் பண்ணுவோம். ஓகே. கட் பண்ணிட்டு இது இப்போ எத்தனை ஃபீட் இருக்கும் எல்லாம் வீடியோவில் தெரியாது, அதனால கேட்குறேன். மேக்ஸிமம் 6 feet வரும். இது 6 feet வரும். 6 feet 7 இப்போதைக்கு ஒரு 5 feet இருக்கு. இப்போ வந்து செகண்ட் கட்டிங். இது செகண்ட் கட்டிங்களா? சரி. ஓகே. வந்து எல்லாம் கட் பண்ணிட்டோம். இது வந்து கட் பண்ணிட்ட பிறகு இது வந்தது, அது வந்து இன்னொரு வாட்டி கட் பண்ணிக்கிறது. ஓகே. ஓகே. அந்த சைடு இருக்கிறது. ஓகே. இது வந்து ஒரு 15 days இது வரும். இது அதுக்கப்புறம் ஒரு 15 days இது, அதுக்கப்புறம் அந்த 15 days அந்த மாதிரி மாத்தி பண்ணுவோம். இது வந்து மேக்ஸிமம் ஒரு 6 feet ஆச்சுனா கட் பண்ணிடுவோம். 6 feet ஆயிடுச்சுனா 6 feet வந்து உங்களுக்கு 40 daysல வந்துரும். 40 daysல ஆகும். 40 days. ஓகே. அதனால தான் இந்த 15 நாள் நெக்ஸ்ட் 15 நாள் அது பண்ற வரைக்கும் இது நம்மளுக்கு கைக்கு வந்துடும். ஓகே. அந்த இலை வந்து இங்க பாருங்க இவ்வளவு பெருசா வரும். ஆமா. இந்த இலை ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுமாயோ? தாராளமா. அந்த விரும்பி சாப்பிட்றதுக்காக மட்டும்தான். இதுதான் வந்து நேச்சுரல் ஃபுட். growth ஏறுதுன்னு சொன்னல, ஆமா, அந்த growth ஏறுற ஃபுட் வந்து இதுதான். இப்போ மழங்காலங்களில் வந்து நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஆடு வந்து பசுந்தீவனம் வந்து எடுக்காதுன்னு கேள்விப்பட்டேன். நம்ம போட்டு பழக்கம் பண்ணியிருக்கோம்ல, காலையில் சாப்பிடலாம் சாயந்தரமா சாப்பிடும் அந்த மாதிரி. இல்லைன்னா நம்ம கலக்கா கொடி சொல்லியிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க கலக்கா கொடி? ஆமாம். அது சேவ் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே. அது வந்து எடுத்து போடுவோம் அந்த மாதிரி. அது எல்லாமே போட்டு பழக்கம் பண்ணி வச்சிருக்கோம். எது கொடுத்தாலும் ஆடு விரும்பி சாப்பிடணும் அந்த மாதிரி. அது சப்போஸ் ஈர காலத்துல வந்து பச்சையில சாப்பிடாது,
காஞ்சதான் லைக் பண்ணுவாங்க. அதனால வந்து எது கொடுத்தாலும் பசிக்கு வந்து நம்மளுக்கு எது கொடுத்தாலும் வாயில வச்ச உடனே சாப்பிட்டுடும். அந்த மாதிரி சாப்பிடும். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மெல்பெரி வந்து எப்படி பயிரிடுறது? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆந்திராவில் செடிங்க தான் எடுத்தோம். செடிங்க 3 inch செடி. ஒரு செடி வந்து 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் கிடைக்கும் ஆந்திராவில். 10 ரூபாவா ஒரு செடி? ஏன்னா ஆமாம், க்ரோத் ஆடுங்களுக்கு க்ரோத்து ப்ளஸ் வந்து ஜனங்களுக்கும் இது உதயமான பொருள். இதில் வந்து ஒரு ஸ்ட்ராபெரி மாதிரி ஒரு பழம் வரும், ஒரு ஃப்ரூட் வரும். பழம் ஒரு ஃப்ரூட், அந்த ஃப்ரூட் நம்ம சாப்பிடலாம். இப்போ நான் சொன்னேன்ல அது கட் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சைஸ் குச்சிக்கல்ல மேலே கட் பண்ணி எல்லாமே ஆடுங்களுக்கு போட்டுட்டு இந்த குச்சி வந்து அப்படியே நட்டிடுவோம். இது வேஸ்டேஜ் ஆகாது மறுபடியும். ஆனால் இது வளர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். மேக்ஸிமம் 60 days கூட ஆகலாம். நீங்கள் தண்ணி ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டினா 60 daysல நம்ம இது எடுத்துடலாம். அந்த வளருது எப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேங்க பாருங்க. சின்னதாக வச்சுட்டு அந்த எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் அந்த மாதிரி தான் வச்சு இது வந்து வளர்ந்துருக்கு. இது வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, இது பக்கத்தில் கூட பாருங்க. இது வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அதான் அந்த சைஸில் வச்சாதான். ஓகே, இதனால வந்து நிறைய யூஸ்ஃபுல் இருக்கு. நம்மளுக்கும் யூஸ்ஃபுல், ஆடுங்களுக்கும் யூஸ்ஃபுல் இருக்கு. அதனால தான் அதுக்கு பேர் தான் நேச்சுரல் ஃபுட்னு சொல்றது. இதுதான் மெயின். இந்த காளையை பற்றி சொல்லுங்க பாய். இதான் நம்ம சேல்ஸ் பண்ற சொன்னல. ஆமா, சேல்ஸ்க்கு குர்பானிக்கு இருக்கிற சேல்ஸ் இதுதான். ஓகே, நம்ம இந்த சைஸ்ல தான் நம்ம சேல்ஸே பண்ணுவோம். இதுக்கு எத்தனை பல்லு பாய்? 2 பல்லு தான். 2 பல்லு தான். வந்து எத்தனை நம்ம கிட்ட சேல்ஸ்க்கு இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு? இப்போதைக்கு அவைலபிள் வந்து நம்ம கிட்ட ஒரு 4-5 இருக்கு பாய். ஓகே, ஆஃப்டர் ரம்ஜான்ல வந்து ஃபுல்லா வரும் பாய். எவ்வளவு வரைக்கும் வரும்? நம்ம வந்து லாஸ்ட் இயர் வந்து 110 சேல்ஸ் பண்ணுவோம். இந்த வருஷம் கூட அதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒரு ஐடியா இருக்குது. சரி பாய், ஓகே. ஆஃப்டர் ரம்ஜான் நீங்க வந்தீங்கன்னா தாராளமா இங்க பார்க்கலாம். இங்க தான் வந்து கட்டி வச்சிருப்போம். இன்ஷால்லா நான் வரேன் பாய், இன்ஷால்லா. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த நீங்க சொல்றீங்களா இந்த மாதிரி காளைகள் ஆடுங்கள் எல்லாம் ஆடுங்க ப்ரைஸ் நீங்கள் சொல்லிட்டீங்க மினிமம் வந்து 40,000லேருந்து ஸ்டார்டிங்னு சொல்லி. இப்போ காளைகள் வந்து மினிமம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து என்ன? 2 வருஷம் மாடுன்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி ரேட் வரும்னு சொல்லி. அது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டா இருந்துச்சுன்னா 35,000லேருந்து கூட நமக்கு இருக்கும். 35,000 ஸ்டார்டிங். சரி பை, ஓகே ஓகே. ஸ்டார்டிங் 35,000லேருந்து 1,50,000 இருக்கும் இதுக்கு மாடு. அந்த மாதிரி. சரி பாய், ஓகே ஓகே. எதுக்கு ப்ரைஸ் வைஸ் கேட்குறேன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க ஏன் ப்ரைஸ் நீங்கள் கேட்கலன்னு சொல்லி. நம்ம கேட்டுக்கிட்டோன்னா அவங்களுக்கும் வந்து சரி ஓகே, அவங்க பட்ஜெட் படி வந்து ஈஸியாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி பாய், ஓகே பாய். நிறைய கேள்விகள் நான் கேட்டேன், நம்ம நிறைய பதில்கள் நீங்களும் சொல்லியிருந்தீங்க. இன்ஷால்லா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம சேனல் சைட்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கால் பண்ணி ஆடுங்க காளைகள் வேணும்னு சொன்னாங்கன்னா இன்ஷால்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி நீங்கள் இன்ஷால்லா கொடுக்கணும். சொல்லுங்கள். இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. சொல்லுங்கள். ஆடுங்களுக்கு ஓகே, வளர்த்து கொடுக்குற ஆப்ஷன் கூட இருக்குது. ஓ அப்படிங்களா? அப்படி கூட பண்ணிக்கிறோம். ஓ, மந்த்லி எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க? மந்த்லி வந்து நம்ம 2,500லேருந்து 3,000 வரைக்கும் பண்ணுவோம். சைஸ் வைஸ் டிஃப்ரென்ஸ். சைஸ் டிஃப்ரெண்ட். பெரிய ஆடுங்களுக்கு வந்து 3,000 ஆகும். ஏன்னா நான் கொடுக்குற ஃபுட் அந்த மாதிரி. ஓகே, நம்ம நார்மல் ஃபுட்டெல்லாம் கொடுக்க மாட்டோம். சரி. சின்ன ஆடுங்களுக்கு வந்து 2,500 rupees வித் மெடிசனோட சேர்த்து சொல்றேன். நான் சொன்னல அந்த லிவர் டானிக். ஆமா, அது ஜுரம் வந்தா மெடிசன் அப்பப்பெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டோம். சரி, இந்த மாதிரி ஜுரம் இருக்கு அதுக்கு மெடிசன் தனியா கொடுங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. இந்த 3,000 வந்து மழை காலத்துல கொஞ்சம் அடுத்த தீவனம் எக்ஸ்ட்ரா வைப்போம். இது வந்து பச்சை பயிரெல்லாம் அது பச்சை தீவனம் சாப்பிடாது. சரி, சளி பிடிக்கும் சொல்லி கொடுக்க மாட்டோம். சரி சரி. அடுத்த தீவனம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம். அதுக்காக வந்து அந்த 2 times மட்டும் தான் கொஞ்சம் அதிகமா கொடுப்போம். சரி, 2 மாசம். அது நவம்பர் டிசம்பர் மழை காலம் இருக்குல்ல, அந்த காலத்துல மட்டும் தான். ஓகே, ஆடு வாங்கி வந்து கொடுத்தாலும் ஓகே, பட் நம்ம கிட்ட காமிக்கணும் இந்த ஆடு கொடுக்குறேன்னு சொல்லி. நம்ம சொல்லுவோம் இது வேணாம் இது செலக்ட் ஆகாதுன்னா நம்ம வாங்க மாட்டோம். நம்ம செலக்ஷன் பண்ண குட்டி இல்ல நம்ம கிட்ட கூட குட்டிங்க வரும். ஓகே ஓகே, நீங்களும் கூட சஜஸ்ட் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா வெளியிலேருந்து அவங்க கொடுக்குற குட்டியை வந்து வளர்ற மாதிரி இருந்தால் செலெக்ஷனாக இருந்தால் தான் வாங்குவீங்க. அப்போனா சொல்லிடுவோம் ஓகே இது வளராது பை வேணாம். பரவாயில்ல, வளராத குட்டியும் வளர்க்கறதுக்கு கொடுக்க சொன்னா வளர்த்து கொடுப்பீங்களா? மெயின்டைன் கரெக்டா பண்ணுவோம் பை. ஓகே, அது வளரலனா ஃபோன் பண்ணி அப்பவே சொல்லிடுவோம். 1 monthல ரிசல்ட் வந்துரும் பை. ஓ சரி, ஓகே ஓகே. 1 month 30 daysல ரிசல்ட் சொல்லிடுவோம். பை இது கரெக்டா இருக்கு, ஓகே பரவாயில்ல, இது வேணாம் ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஏன்னா பேருக்கு எடுத்துச்சுன்னா மறுபடியும் ஆமாம் நல்லா இருக்காது. இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. இப்போ வளர்த்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயந்தான். இன்கேஸ் ஹுதான ஹாஸ்தா எதனா குட்டி வந்து எதனா ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி அதை மேட்ச் பண்ணுவீங்க? அது மேட்ச் பண்ணுறது எப்படின்னா நம்ம கொடுக்குறதுல நம்ம பொறுப்புல தான் விடுவோம். ஓகே, இது வந்து எப்படி சொல்றது, இயற்கை தான். சாவெல்லாம் வந்து இயற்கை தான். மனுஷனுக்கே வந்து இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு செத்து. ஆமாம் கரெக்ட் கரெக்ட். அதுக்கு தான் நான் கேட்டுக்கிறேன். கொடுக்குற ஃபுட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் பொறுப்பு. இயற்கையாக சாவு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி ஓகே சொல்லிடுவோம். பட் வந்து அவங்க கொடுக்குற ஆளுங்களுக்கு வந்து 1 மந்த்துக்கு ஒரு முறை வந்து இங்கே பார்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்போம். ஓகே ஓகே 1 மந்த்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் பார்க்கணும் ஆடுங்க எப்படி இருக்கு வந்து நீங்கள் பார்த்து தான் வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வரும். ஓகே நம்ம ஆடு நம்ம நல்லா இங்கே வளருது, கரெக்டாக இருக்குது, இங்கே மைண்ட் எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. சரி அது வந்து நம்ம கொடுக்குற ஃபுட்டில் ஒரு இந்த மாதிரி ஆச்சுன்னா நாங்களே சொல்லுவோம், இல்லைப்பா இது நம்ம தப்பு தான், நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறேன் சொல்லிடுவோம். இயற்கையாக இப்போ நல்லா இருந்துச்சு நம்ம ஆடு, லாஸ்ட் வீக் அந்த மாதிரி தான் ஆச்சு, நல்லா இருந்துச்சு, எதுவுமே இல்லை, திடீர்னு படுத்துச்சு. டாக்டர் கூப்பிட்டு வந்து சொன்னா எதுவுமே இல்லை, ஏதோ ஜென்னி மாதிரி வந்துச்சுன்னு சொன்னாங்க. 1 டே இருந்துச்சு, மறுநாள் எழுந்துருச்சு. அந்த மாதிரி எதனா ஆனால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம், இன்ஃபார்ம் பண்ணுவீங்க. திடீர்னு நல்லா இருந்துச்சு, நைட் நல்லா இருந்துச்சு, நமக்கு எல்லாம் கேமரா. ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது. ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கன்சல்ட் பண்ணி நான் சொல்லுவேன் அது என்ன இருக்கு ஏது இருக்கு. இது வரைக்கும் நான் கல்வி பண்ணி அந்த மாதிரி இல்லை, நானும் கேள்விப்பட்டு எங்கேயும் ஆனது கிடையாது. இன்கேஸ் நான் வந்து கேட்டுக்கிறேன், ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் டெஃபினெட்லி கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்க ஏன் இந்த கேள்வி கேட்கலன்னு சொல்லி, அதான் கேட்குறேன். உங்களோட பிரச்சனை ஏதாவது இருந்தால் நாம ரெஸ்பான்ஸ். இயற்கை சாவுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, இயற்கை சாவுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நம்ம கொடுக்குற ஃபுட் அந்த மாதிரி. ஏன்னா மைண்டன் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆடு ஒன்றும் ஆகாது. அதனால தான் நம்ம வெளியில கட்ட மாட்டோம், வெளியில எடுத்துன்னு வந்து அப்பப்போ கட்ட மாட்டோம், எதுவுமே அது பச்சை தீவனம்லாம் சாப்பிட விட மாட்டோம். அது இதெல்லாம் சாப்பிட்டாதான் வந்து ஏதாவது பூச்சி உள்ள போய் அதெல்லாம் ப்ராப்ளம் வந்து உள்ள அது சாப்பிடாது, பிரச்சனை வரும், எதுவுமே பண்ண மாட்டோம். பச்சை தீவனம்னா நீங்க புல்லு வகை அந்த மாதிரி மேய்ச்சல் அந்த மாதிரி சொல்றீங்க கரெக்டா? ஏன்னா நீங்க பச்சை தீவனம்னா நம்ம மெல்பெரி கூட பசும் தீவனத்துல தான் வருது, அது வேற. ஓகே, இது மேய்ச்சல் மாதிரி வெளியில இது விட்டா என்ன தெரியுமா, சம்டைம்ஸ் இந்த புல்லு நல்லா இருக்கும், சம்டைம்ஸ் இதுல வந்து சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கும். ஓகே, அந்த பூச்சிங்க வந்து வயிறுக்குள்ள போயிடுச்சுன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த ஹெல்த் எல்லாம் வந்து சாப்பிடும், அந்த எனர்ஜி எல்லாம் போயிடும். ஓகே ஓகே, அது எனர்ஜி போயிடுச்சுன்னா லூஸ் மோஷன் ஆகும், சாப்பிடாது, ஃபீவர் வரும், ஜுரம் வரும், அப்புறமா அதுக்கு மெயின்டைன் தனியா பண்ணும். அதெல்லாம் நம்ம பண்ணவே மாட்டோம். சரி சரி, கட்டி வச்சுட்டா அவ்வளவுதான். 15 டேஸ்க்கு ஒரு முறை, 1 மந்த்துக்கு ஒரு முறை எடுத்து வெளியில சும்மா வாக்கிங் மாதிரி பண்ணி கட்டிடுவேன். சரிங்க பாய், ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.